ஹாய் ஹலோ வணக்கம். கோழி வணக்கம் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அட்வொகேட் பீட்ஸ் வணக்கங்கள். நான் உங்கள் அட்வொகேட் பீட்ஸ் சென்னையிலேருந்து. இப்போ இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா, இப்போது இது நம்ம பொட்டை கிளிமூக்கு விசிறிவால் பொட்டை. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு சைடு கண்ணம் வீக்கமாக இருக்குது. இப்போ இந்த வீடியோலேயே உங்களுக்கு தெரியும், கண் ஒரு சைடு வீங்கி இருக்குங்களா. இது என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒன்றே எதாவது அடிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா சளி பிடிச்சிருக்கணும். அடிச்சிருந்தால் பிரச்சனை இல்லை, ஐஜி பெயின் போட்டால் கிளியர் ஆகிடும். சளி பிடிச்சிருது அப்படின்னா நம்ம கம்பல்சரி ட்ரீட்மெண்ட் பார்த்தாகணும். ஏர்லி ஸ்டேஜ்லேயே பார்த்துட்டிங்க அப்படின்னா கோழி சாகிற அளவுக்கு போகாது. இப்போது நேற்று நான் பார்த்தேன், ஒன்றும் அடைக்கும் போது எல்லாத்தையும் அடைக்கும் போது பார்த்தேன், நார்மலாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கண் வீக்கமாக இருக்குது. இந்த கோழி கொஞ்சம் பயந்த கோழி தான் எல்லாத்துக்கும். ஆனால் எதுவும் அடித்த மாதிரி தடயம் தெரியல. பட் கோல்டு இருக்கிறதுக்கு தடயம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா மூக்கில் சளி வருது. ரைட், அப்போது பிரச்சனை என்னென்னு கண்டுபிடிச்சோம். இப்போது இந்த பிரச்சனை எதனால் வருது அப்படின்னா, நேற்று மழை பெஞ்சுது, மேபி அதனால் கூட வந்திருக்கலாம். மழையினால் நமக்கு மழையில் நனைஞ்சிட்ருக்கும், அதனால் நமக்கு சளி வந்திருக்கலாம். இல்லை செகண்டு ஏதாவது ஒரு கோழிக்கோ சேவலுக்கோ சளி இருந்தது அப்படின்னா அதனாலே வந்திருக்கலாம். இப்போ நம்ம ஃபார்மில் பார்த்திங்கன்னா எந்த கோழிக்கும் எந்த சேவலுக்கும் கோல்டு இல்லை. இப்போது மழை பெஞ்சனாலும் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அது அடைக்கிற இடத்துல கொஞ்சம் ஈரமாகவோ கொஞ்சம் குளுன்னு இருந்தாலும் கோல்டு வரும். ஏன்னா உட்கார இடம் கொஞ்சம் கதன்னு இருக்கணும் கோழிங்களை பொறுத்த வரையும். பட்டு நம்ம அடைச்சது பார்த்திங்கன்னா க்ளோஸ்டு கேஜில் தான் அடைச்சிருக்கிறோம், கீழே மண் போட்டிருக்கிறோம். ஸோ அதனால் அடைச்ச இடனால கோல்டு வரல. ஸோ மழை பெஞ்சனால மேபி கோல்டு வந்திருக்கலாம். ரைட்டுங்களா. இப்போது கோல்டு எதனாலன்னு கண்டுபிடிச்சிட்டோம், எதனால் வந்திருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறது அப்படின்றத இப்போ பார்ப்போம். இப்போ ட்ரீட்மெண்ட்டு கோல்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா மெயினானது ஆன்டிபயோட்டிக் தான். ஆன்டிபயோட்டிக்கு ஆக்சிடெட்ராசைக்ளின் 50 mg கொடுக்க போகிறோம். இப்போது 50 mgன்றதுனால கோழி ஒரு 3 கிலோ கிட்டே இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம், 0.5 ml கொடுக்கலாம். 0.5 ml சிரிஞ்சில் எடுத்து ரெக்கையில் போடணும். ரைட்டுங்களா. இப்போ இந்த மருந்து கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு காலைல கொடுக்கணும் அப்படின்னா இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுறணும் 12 hours, நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுறணும் 24 hours. அதுக்கு மறுநாள் 3வது நாள் நைட்டு கொடுக்கலாம். 3வது நாள் நைட்டு, சரிங்களா. அடுத்தது செகண்டு விட்டமின் B11, B6, B12. இப்போ இந்த இன்ஜெக்ஷன் இதுவும் இன்ஜெக்ஷன் தான். இது நம்ம 0.3 ml கொடுக்கலாம். இதுவும் 50 mg தான். 0.3 ml கொடுக்கலாம். இதுவும் ரெக்கையில் போடலாம். இது ஒரு ரெக்கையில் போட்டிங்க அப்படின்னா இதை இன்னொரு ரெக்கையில் போடணும். ஆன்டிபயோட்டிக்கை இன்னொரு ரெக்கையில் போடணும். ரைட், இது 2 முடிஞ்சிச்சு. இப்போது கண் சைடு வீக்கமாக இருக்கனால, இது கோல்டுன்னு தெரியும், கண் சைடு வீக்கமாக இருக்கனால எக்ஸ்ட்ராவாக அடிஷ்னலாக நீங்கள் ஐஜி பெயின் கொடுக்கலாம். இது ஐஜி பெயின். சண்டைக்கோழி வளர்க்குறவங்களுக்கு தெரியும், ஐஜி பெயின் ஜென்ரலாக சண்டை போட்டு ஒரு மாதிரி வீக்கமாக இருக்குது தலை அப்படின்னா போட்டு விட்றது ஐஜி பெயின். இப்போ இதை போட்டிங்க அப்படின்னா தலை கொஞ்சம் கதன்னு இருக்கும். தைலம் தேய்க்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், கதன்னு இருக்கும். தைலத்தினால நமக்கு கோல்டு சரியாக போகிறது இல்லை, ஆனால் கொஞ்சம் பெட்டர் ஃபீல் கிடைக்கும்ல, அதனால் நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். இது அமாக்சிலின் ஓரல் சொல்யூஷன் 200 mg. இப்போ இது நம்ம 0.5 ml கொடுக்கலாம். இது ஓரல் சொல்யூஷன். கோல்டு வந்தால் நம்ம இது சாப்பிடுவோம் இல்லையா, சரி, இது ஓரல் சொல்யூஷன் என்ன சொல்கிறது, வாயில் குடிப்போம்ல, அந்த மாதிரி இது ஓரல் சொல்யூஷனு. இதுவும் நம்ம வாயில் கொடுக்க போகிறோம். இப்போ வாயில் கொடுக்கறதுக்கு நான் தனியாக ஒரு இதில் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். மேலே தொண்டையில் சிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு டியூப் ஒன்று போட்டிருக்கிறேன் சிரிஞ்சில். இது 0.5 ml தான் கொடுக்கணும். இப்போ நான் எவ்வளோ எடுத்துருக்கிறேன்னா 1 ml எடுத்துருக்கிறேன். ஏன்னா டியூப்பில் போகிறனால 0.5 ml தான் உள்ளே போவோம். 0.5 ml டியூப்பில் நின்றோம். அடுத்தது இன்ஜெக்ஷனு. எப்போவுமே நீங்கள் ஒரு விஷயம் மட்டும் கற்றுக்கோங்க, ஒரு மருந்துக்கு யூஸ் பண்ணுற இன்ஜெக்ஷனை அதே மருந்துக்கு யூஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. நீங்கள் இப்போ இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி காலி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தது இதே இன்ஜெக்ஷனை தூக்கி நம்ம ஆன்டிபயோட்டிக் யூஸ் பண்ணுறோம். அது நாளைக்கு உங்களுக்கு பிரச்சனையில் முடியும். அதனால் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம்
மருந்து எக்ஸ்ட்ராவாக எடுத்துகிட்டு இந்த இன்ஜெக்ஷன்லேயே கொஞ்சமாக விட்ருங்க. இப்போ அடுத்து நம்ம யூஸ் பண்ணும்போது என்ன பண்ணலாம், இதை காலி பண்ணிட்டு புதுசாக மருந்து உள்ளே ஏற்றிட்டு கொடுத்துக்கலாம். எந்த இன்ஜெக்ஷன் நம்ம யூஸ் பண்ணுறோன்னு தெரியறதுக்காக சும்மா கொஞ்சம் கொஞ்சம் இதோட விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நாளைக்கு யூஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ரைட், இப்போது ஒரே சண்டையாக இருக்குது கட்டி போட்டனால. இப்போ இந்த பொட்டைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து நாளைக்கு ஒரு கிளியர் பண்ணி உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். அட்வொகேட் பிரிட்ஜ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் கோழி வளர்க்குற நண்பர்களுக்கு வேணும். மெயினாக கிளிமூக்கு கோழிங்களுக்கு வந்து தான் நம்ம ஸ்பெசிஃபைடாக வீடியோஸ் போடுறோம். யூடியூப்பில் ஷேர் பண்ணுறோம். இன்ஸ்டாகிராமில் அட்வொகேட் பிரிட்ஜ்னு இருக்குது, அதையும் வேணாலும் நீங்கள் பார்க்கலாம். இப்போது இந்த கோழிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து நாளைக்கு வந்து தலைவரை க்ளீன் பண்ணி காட்டுறேன். நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன், அப்டேட் போடுறேன். ஓகேங்களா? ஸோ அட்வொகேட் பிரிட்ஜ் சைனிங் ஆஃப். நன்றி, வணக்கம். மெயினாக பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம இன்ஸ்டாகிராம் சேனல்லையும் யூடியூப் சேனல்லையும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு கோழி வளர்க்கறதை பொறுத்து ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கம்பல்சரி உங்கள் கமெண்ட்ஸுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். சேனல் ஆரம்பித்து ஒரு வாரம் 2 வாரம் தான் இருக்கும். இது என்ன எப்படியும் ஒரு 5வது வீடியோவாக இருக்கும். இதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். நான் ஒரு பிரச்சனை ஃபேஸ் பண்ணும் போதும் அதுக்கான ப்ராப்பர் ரெமிடியும் அதை எப்படி நம்ம சால்வ் பண்ணி வெளியே வர்றது, இனிமேல் அதை எப்படி வந்து வராமல் தடுக்கிறது அப்படின்றத ஒன்றா உங்களுக்கு போடுறேன். ஏன்னா நான் கோழி வளர்க்க ஆரம்பித்து 2011 நான் கோழி வளர்த்துட்ருக்கேன். நடுவில் ஒரு 3 இயர்ஸ் வந்து நான் வளர்க்குறதில்ல, 3-4 இயர்ஸாக வந்து நான் வளர்க்கலை, விட்டுட்டேன். இப்போது ரீசெண்டாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஸ்டார்ட் பண்ணி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பொருள் வந்து சேர்த்துட்ருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து நான் கோழிங்களிருந்து ப்ரீட் எடுக்கணும், அது சேல் பாயிண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும், அந்த எடுத்த ப்ரீட்ஸை வந்து நான் டெவலப் பண்ணணும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு கோலாக இருக்குது, நிறைய கோல்ஸ் இருக்குது எனக்கு. இப்போ அந்த கோல்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து ஃபுல்ஃபில் பண்ணிகிட்டே வரணும் அப்படின்னா அதில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் எப்படி நீங்கள் ஓவர் கம் பண்ணுறது அப்படின்றதுக்கான வீடியோத்தையும் நான் வந்து ஃப்யூச்சரில் போடுவேன். எனக்கு ஒரு ப்ராப்ளம் வரும்போதும் இல்லை ஒரு நல்ல விஷயம் நம்ம ஃபார்மில் நடக்கும் போதும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸ்டே டியூன்ட். பாய்.